Hi friends, welcome to Mom Streets. Friends, இன்னைக்கு நம்ம மேகியில் சீஸி டொமேட்டோ பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 கப் தண்ணியை பாயில் பண்ணிக்கலாம். இது மேகியில் சீஸி டொமேட்டோ ட்விஸ்ட்ன்றது. இந்த பாஸ்தா நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டொமேட்டோ பாஸ்தா இது ரேட் பார்த்திங்கன்னா 25 rupees தான். இப்போ தண்ணி பாயில் ஆகிட்டு இருக்கும் போது நம்ம பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா 1 கப் தான் வந்துச்சு. கூடவே ஆலிவ் ஆயில் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த பாஸ்தா கூட நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட், கேப்சிகம், கார்லிக் 2 டீஸ்பூன், அப்புறம் பீஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்த பீஸு இல்லை ஃப்ரோசனாக இருந்தாலும் ஓகே. மொசரில்லா சீஸ் 2 டீஸ்பூன் வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து நான் பியூரி மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாஸ்தா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆலிவ் ஆயில் இருந்தால் சேருங்க, இல்லை நார்மல் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச கார்லிக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆனோன்னு நம்ம எடுத்து வச்சுருந்த வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு 3 to 5 minutes குக் ஆகிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மேகியில் கொடுத்துருக்க டேஸ்ட் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 minutesல பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே மேகி ப்ராடக்டில் சால்ட்டு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் சுத்தமாக சால்ட் இல்லை. நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போது நம்ம குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப க்ரீமியாக டேஸ்டியான டொமேட்டோ பாஸ்தா ரெடி ஆகுது. இதுக்கு ஃபைனல் டச் கொடுக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் மொசரில்லா சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாஸ்தா ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேகி டொமேட்டோ பாஸ்தா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாம் ஸ்ட்ரீட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.